ஹே காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு குட்டி விலாக், அது கூட ஒரு குட்டி ரெசிபி வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சில்லாக, ரொம்ப அப்படியே வந்து மேகம்லாம் வந்து ஒரு சைடு ஃபுல்லாக வந்து மலைக்கு வந்து இருட்டின மாதிரியும், ஒரு சைடு வந்து செம்மையாக வெயில் அடித்த மாதிரியும் இருந்துச்சு. அப்போ வந்து நான் சொன்னேன் கண்டிப்பாக மழை பெய்யாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எல்லோரும் சொன்னாங்க மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் பார்த்த ஒரு அதிசயம் என்ன அப்படின்னா, எல்லோரும் சொல்கிறாங்க இந்த இடத்துல வந்து மழை பெய்யுது அப்படின்னு சொன்னாங்க. இந்த இடத்துல தான் வந்து மழை பெய்யுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து வீட்டில் எல்லோரும் டீ போட்டு கேட்டாங்க. ஸோ அதனால் நான் வந்து டீ போடுற இடத்துல வந்து டீ போட ஆரம்பித்தாச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து நான் தான் இஞ்சி போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சேட்டை பண்ண குறும்புக்கார பையன். ஸோ வந்து அவன் கையை எடுக்க மாட்டானா. வீடியோவில் வந்து அவன் கையை அழகாக தெரிஞ்சுதான். ஸோ அவன் எடுக்க மாட்டேன்னு சொன்னான். நான் சொன்னல மழை வராதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த இடத்துல மழை வந்துச்சு. ஸோ வந்து டீ போட்டாச்சு. நான் வந்து அப்படியே இந்த மழையை ரசிச்சுட்டே வந்து டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாேருக்கும் ஒரு கப் டீ ஊற்றி கொடுத்துட்டு நானும் வந்து டீ எடுத்துகிட்டு போயிட்டேன். ஆக்சுவலாக வந்து நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் வந்து டீ குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னு தெரியல, அந்த சில் கிளைமேட்டை பார்த்தோன்னே எனக்கு வந்து டீ வந்து குடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசையாகிடுச்சு. அண்டு வந்து சரியான மழை பெஞ்சுது. ஆனால் நான் எடுக்கும்போது என்னால் அந்த சைடு கூட போய் எடுக்க முடியல. சரியான சாரெல்லாம் அப்படியே என் மேலே ஃபுல்லாக துளி பட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால் என்னால் ஒழுங்காக எடுக்க முடியல. ஆனால் இந்த டைமில் நான் என்ன மிஸ் பண்ணுறேன் அப்படின்னா, காளான், ரோட்டுக்கடை காளான் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அது இந்த லாக்டவுனில் மெயினாக இந்த மழையில் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நீங்களும் மிஸ் பண்ணுறீங்களா? என்கிட்ட கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, நான் வளன்னு பேசாமல் நான் வந்து என்னோடய டீயை வந்து குடிக்க போகிறேன். ஆக்சுவலாக வந்து நான் ரொம்ப நேரம் வந்து வீட்டில் கெஞ்சிக்கிட்டே இருந்தேன், எனக்கு மஷ்ரூம் செஞ்சு தாங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் யாருமே செஞ்சு தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து நான் என்னோடய டீயவே வந்து குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என் டீயை குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் வந்து இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு குட்டி ட்ரை பண்ணியிருக்கேன். வந்து ஸ்லோ மோஷனில் எடுத்து பார்க்கலாம். இந்த மாதிரி கேப்சர் பண்ணுறது தான் எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் சுட்டு போட்டாலும் வராது. ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது கொஞ்சம் நல்லா வந்துச்சு. ஸோ வந்து அதையும் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், கொஞ்ச நேரம் கழித்து நான் வந்து காளான் செய்கிறதுக்கு ஒத்துக்கிட்டேன். ஓகேங்களா? நான் ஒத்துக்கல, வீட்டில் ஒத்துக்கிட்டாங்க. ஸோ அதுக்காக வந்து நாங்கள் கீழே போய் காளான் செய்கிறதுக்கான வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து அக்கா வந்து ஒரு 250 கிராம் அளவுக்கு கோஸ் வந்து நான் எடுத்துகிட்டேன். இதையே வந்து உங்களுக்கு ரெசிப்பியாகவும் காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். ஃபுல் ரெசிப்பியாக அதில் இருக்கும், பாருங்கள். அடுத்து நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் வந்து ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1/2 கப் அளவுக்கு மைதா, 1/4 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர். ஸோ வந்து இது எல்லாத்தையும் போட்டாச்சா. இப்போது 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் நான் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். ஆக்சுவலாக வெளியே வந்து மழையே நின்று போச்சு. நான் வந்து கெஞ்சி அந்த மழையை எப்போ உங்கள் வீட்டில் யாரும் செஞ்சு தர மாதிரி தெரியல, நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி அது போயிடுச்சு. இப்போ வந்து தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கோங்க. இது நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து வாட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இதை வந்து நம்ம போண்டா சுடுறதுக்கெலாம் ஒரு பதம் எடுப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அக்கா வந்து இங்கே மிக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்ம கடகடன்னு செய்யணும்ல. ஆல்ரெடி வந்து செம்ம லேட் ஆகிடுச்சு. இந்த சைடில் வந்து நான் வந்து கடாயில் வந்து ஆயில் ஆட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா ப்ரீ ஹீட் ஆகணும், அதுக்கப்புறம் தான் அதை எடுத்து போடணும். ஸோ பெரிய ப்ராசஸ்லாம் இருக்குல்ல. ஸோ அதனால் நான் முன்னாடியே வந்து நான் ஊற்றி வைக்கிறேன், நீங்கள் வந்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ வந்து ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் வந்து போட்டு எடுத்துடலாம். அண்ட் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்து வர அளவுக்கு நம்மளுக்கு வரணும். இன்னும் நிறைய இருக்குது போட்டு எடுக்கிறதுக்குள்ளே. இந்த மாதிரி வந்து நம்ம இந்த டைமில் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த கலரில் நம்மளுக்கு வரணும். அண்ட் வந்து இதை வந்து இந்த மாதிரி பிச்சு வந்து நம்ம போடுறோம்.
ஸோ அப்போ தான் வந்து அந்த காளான் அந்த குட்டி குட்டியாக நம்மளுக்கு நடுவில் வரும் பார்த்திங்களா. ஸோ அது வந்து இதுதான் சரியான சூடு. சரி அக்காவே பிச்சு போடட்டும், நம்மளுக்கு இருக்கிற தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு நான் அக்காவே வந்து போடுறத வந்து எடுத்தேன். ஸோ அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். இதே மாதிரி பிச்சு போட்டுடலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் எல்லாத்தையும் வந்து எடுத்து போட்டு இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டோம். அடுத்ததாக வந்து நான் ஒரு கடாயில் ஒரு 3 to 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். அதில் ஒரு மீடியம் சைஸ் ஆனியனை சாப் பண்ணி நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம இந்த ரெசிபி செய்கிறதுக்கு மொத்தம் 3 மீடியம் சைஸ் ஆனியனை வந்து சாப் பண்ணணும். அடுத்ததாக வந்து கொரியாண்டர் லீஃப், அதை வந்து நான் குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து ஒரு 1/4க்கும் கம்மியாக கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். அதே ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொரியாண்டர் பவுடர். ஸோ நீங்கள் இதில் எதை வேணால் கம்மி பண்ணிக்கோங்க. ஆனால் கொரியாண்டர் பவுடரையும் அடுத்ததாக வந்து பெப்பர் பவுடரையும் வந்து கம்மி பண்ணாதீங்க. ஸோ அதுதான் வந்து ஒரு குட் டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அதை வந்து கம்மி பண்ணிக்காதீங்க. ஒரு பெப்பர் பவுடர் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டு அதை நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது மசாலாவாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வந்து இது அடிப்பிடிச்சிடும். ஸோ அதனால் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து குக் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரை 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வாட்டரை வச்சு ஆட் பண்ணி நம்ம வந்து அதை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை வந்து நான் அந்த கார்ன்ஃப்ளவரை வந்து நீங்கள் ஓரமாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அதை வந்து நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ வந்து இதை நம்ம ஆட் பண்ணும்போதே நம்மளுக்கு வந்து செம்மையாக ஒரு ஸ்மெல் வரும். வேறு லெவலில் இருக்கும். அப்படியே எப்படா செஞ்சு தர மாட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். நான் ஒன்று வந்து மறந்துட்டோம். ஆக்சுவலாக வந்து நம்ம அந்த வெங்காயம் போட்டோம் பார்த்திங்களா, அந்த இடத்துலேயே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து ஆட் பண்ணணும். நம்ம வந்து அதை மறந்துட்டோம். ஸோ அதனால் நாங்கள் ஓரமாக தள்ளி அதை வந்து பண்ணிக்கிறோம். நீங்கள் வந்து அதை அப்போவே வந்து அதை பண்ணிவிடுங்க. நான் சொன்னல அந்த கார்ன்ஃப்ளவர் அந்த மிக்ஸ், ஸோ வந்து அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஓரளவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து வாட்டர் ஆட் பண்ணக்கூடாது. ஒரு 1/2 கப்புக்கும் கம்மியாகவே நம்ம வந்து வாட்டர் ஆட் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இது வந்து ஒரு கொதி வரும் பார்த்திங்கன்னா, அந்த கொதி வர ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்க அதை நான் போண்டானே சொல்கிறேன், அந்த போண்டாவை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆக்சுவலி அது விழுகும் போது கறி விழுகிற மாதிரி இருக்குல்ல, எனக்கு அப்படி தான் தோணுச்சு. எத்தனை பேருக்கு தோணுச்சு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஸோ வந்து இது நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன், எப்போயாச்சும் ரிட்டன் மழை வருமா, ஸோ இப்போ நம்ம இதை மழையை ரசிச்சிட்டே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளே இது வந்து டோட்டலாக இருட்டிருச்சு. இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து அப்படி லைட்டாக குக் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து இந்த கொத்தமல்லியை வந்து அப்படி மேலே அப்படி தூவி விட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ வந்து இதையும் வந்து நான் லைட்டாக அப்படி ஒரு மிக்ஸ் கொடுத்து எடுத்து சர்வ் பண்ண ஆரம்பித்தாச்சு. வந்து சுட சாப்பிட போகிறோம். ஆனால் இதில் என்ன ஒரு மேட்டர் அப்படின்னா, நம்ம சாப்பாடு செய்யும் போது டைம் வந்து ஒரு 6 o'clock இருக்கும். ஸோ வந்து இதுக்கு இடையில அம்மா வந்து நான் டிஃபன் செய்ய போகிறேன், ஸோ நீங்கள் அப்புறமேட்டு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக வைங்க அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்க. ஸோ அதனால் இது நம்ம எப்போ சாப்பிட போகிறோம் அப்படின்னா 8 o'clock சாப்பிட போகிறோம். இதுதான் இதில் இருக்க பெரிய காமெடியே. ஸோ வந்து டின்னர் சாப்பிட்ற நேரத்தில் நம்ம வந்து இதை சாப்பிட போகிறோம். சரியான காமெடி தான், என்ன பண்ணுறது. அடுத்ததாக வந்து நான் 3 மீடியம் சைஸ் ஆனியன் சொல்லியிருப்பேன். ஒன்று வந்து அந்த போண்டாக்கு, 2வது வந்து இந்த கிரேவிக்கு, 3வது இதுக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து மேலே லைட்டாக இந்த ஆனியன்ஸ்லாம் வந்து லைட்டாக போட்டு கொடுத்தோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும். இப்போ இது மேலே வந்து ஒரு லெமனை வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்குவைஸ் பண்ணி விட்டுருக்கோம். அதை நான் வந்து கிளிப்பு மிஸ் ஆகிடுச்சு. நான் எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு நினச்சேன், ஆனால் எடுக்கலை.
இப்போ நான் இதை எடுத்துகிட்டு எங்கே போகிறேன் அப்படின்னா மாடிக்கு போகிறேன். ஏன்னா அங்கே மழை பெய்யல, ஆனால் ஜில்லு ஜில்லுன்னு காற்றடிச்சிது. அந்த கூலிங் வந்து அப்படி இருந்துச்சு. ஸோ அதனால் நான் அங்கே போயிட்டு மழையை தான் ரசித்து சாப்பிடல, அட்லீஸ்ட் அதையாச்சும் பார்ப்போமே, அங்கேயாச்சும் போவோமே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கேன். எல்லோரும் பின்னாடி வராங்க. ஏன்னா அந்தளவுக்கு நம்மளுக்கு தைரியம்லாம் இல்லை தனியாக மாடிக்கு போகிற அளவுக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா தெரியும், சரியான இருட்டாக இருக்குது. மேலே வந்தாச்சு. நானும் அக்காவும் மட்டும் வந்திருக்கோம். ஸோ அதனால் இப்போதைக்கு 2 பவுல்ஸ் இருக்குது. அடுத்தது அம்மா வந்துட்டாங்க, அதனால் 3 பவுல் இருக்குது. ஸோ வந்து நாங்கள் எடுத்து சாப்பிட்டு எல்லோரும் காலி பண்ணிட்டோம். அடுத்ததாக இன்னொரு ஹைலைட் என்ன அப்படின்னா, நாங்கள் மாடியிலே வச்சு சாப்பாடும் சாப்பிட்டோம். அதுதான் இன்றைக்கி எனக்கு ரொம்ப பிடிச்சது ஒன்று. நல்லா அந்த ஜில்லுக்கு சூடாக இட்லி, சாம்பார், சட்னி வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விட்டுருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோஸ் எல்லாத்துக்கும் நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.